நாம இப்ப இருக்கிறது வைஸ் ரோட் அண்ணா சாலை சிக்னல் பிளாட்ஃபார்ம்ல பார்க்கலாம். திமுகவுடைய ஒரு மிகப்பெரிய கொடி பிளாட்ஃபார்ம் மக்களுடைய சொத்து. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கட்சி என்ன நினைக்குது? உங்க வீட்டு சொத்தா, உங்க வீட்டு சொத்தா, உங்க பையன் வீட்டு சொத்தா, உங்க கட்சியோட சொத்தா? இது மக்களோட சொத்து. இங்க இருக்கிற இடம் இந்த பிளாட்ஃபார்ம். இந்த இடத்துல இப்படி மார்பிள்லாம் போட்டு நீங்க ஆக்கிரமிக்கிறதுக்கு இந்த இடம் இல்ல. மக்களுடைய சொத்து. இவ்வளவு பெரிய கொடியை, இவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சரை எந்த விதமான கூச்சமும் இல்லாம போடணும் பொது சொத்தை அப்படின்னு உங்க கட்சி நினைக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம். திமுகவினர் பொது இடத்தில் கொடிக்கம்பத்தை கட்டி வைத்திருப்பதற்கு நபர் ஒருவர் கடுமையாக சாடியுள்ளார். இதனை குறித்து சமூக ஆர்வலர்கள் பலரும் விமர்சித்து வருகின்றனர். சென்னையில் நடைபாதை ஆக்கிரமிப்பு செய்து 55 அடி உயர ராட்சச கொடி கம்பத்தை வைத்துள்ளனர் திமுகவினர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளின் போது இக்கொடி கம்பம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடி கம்பத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்துள்ளார். ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கும் அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு நடைபாதையில் கொடிக்கம்பம் வைப்பது தவறு என்ற அடிப்படை விஷயம் கூட தெரியாதா என்று பலரும் கொந்தளித்து கடுமையாக விமர்சித்துள்ளனர். திமுகவினர் தாங்கள்தான் ஆட்சியில் இருப்பதை நிரூபிப்பதற்காக இதுபோன்ற செயல்களை செய்து வருவதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். திமுகவினரின் ஆட்சியில் நில ஆக்கிரமிப்பு, நில அபகரிப்பு, பொது சொத்து அபகரிப்பு என இதுபோன்ற விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து வருகிறது. திமுக கட்சியில் யாருக்கேனும் பிறந்தநாள் வந்தால் போதும் சாலைகளில் பேனர்கள் வைப்பது, கொடி நடுவது என்று மக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் அனைத்தையும் வாடிக்கையாக செய்து வருகின்றனர். மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் தமிழக மக்கள் விடியல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியுள்ளது. திமுகவினர் தாங்களும் தங்கள் குடும்பமும் மட்டுமே செழிப்பாக இருந்தால் போதும் என்ற சிந்தனையில் தமிழக மக்களை அப்படியே விட்டுவிட்டனர் என்றும், இவர்களிடமிருந்து முறையான ஆட்சி எதிர்பார்ப்பது தவறு என்றும் அரசியல் பார்வையாளர்களும் விமர்சித்து வருகின்றனர்.